நேயர்களே, முதலொரு வீடியோ போட்ட நான் அந்த வீடியோன்ற தொடர்ச்சி தான் இது. இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தான் இது உங்களுக்கு விளக்கம் கொஞ்சம் கூடவாக இருக்கும். என்னடா பெரிய வீடியோன்றபடியாக வட்டி துண்டாக தான் நான் போடுறேன். என்னடா உங்களுக்கு மீசி எனக்கு மீசி என்றபடியாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்றது அடுத்து இந்த வேலை வாய்ப்பை பற்றி இப்போ ஒரு விசிட் விசாவில் வரையினம் அவை இப்படி உடனே வேலை செய்யலாமா, இப்படிப்பட்ட வேலைகள் என்ன வேணும் என்றதை பற்றியும், அல்லாட்டி ஒரு ரிஃப்யூஜி அடிச்சுட்டார் அவர் எப்படி ஒரு வேலை செய்யலாமா என்றதை பற்றி ஒரு விளக்கம் தான். என்னன்னு சொன்னா இப்ப விசிட் விசால ஒரு வந்திருக்காருன்னு சொன்னா அவர் கனடா சட்ட ரீதியாக வேலை செய்யலாம். அவர் இப்ப அவைகள் முந்தின காலங்கள்ல யாரும் அவையில தெரிஞ்ச தமிழாக்கள் அப்படி இருந்தா அவைகள் அது இல்லீகல் தான். கடையில ஓன் பிசினஸ் இருந்தா அதுல நீக்க சொல்லலாம், அது காசு கொடுக்கலாம், பிரச்சனை. ஆனா அது சட்ட ரீதியானது இல்லை. விசிட் விசா நீங்க கனடாவில் இல்லை, நீங்க எங்கேயுமே வேலை செய்யலாம். நார்மலா விசிட் விசால வந்தா வேலை செய்யலாம். ஒரு பணக்காரன் நீங்க கனடா சுத்தி பார்த்து நீங்க போக வேண்டிய இது உங்களுக்கு சட்ட ரீதியா நீங்க வேலை செய்யலாம். அது இல்லீகல். அது உங்களுக்கு சொந்தமா அண்ணியோ அம்பியோ மாமா யாரா இருந்தாலும் அது இல்லீகல் தான். அப்படி நீங்க வேலை செய்யலாது. மற்றவங்களுக்கு நீங்க ரெஃப்யூஜி அடிச்சாக்கள் வேலை செய்யலாமா? வேலைக்கு ரிவ்யூ அடிச்சோன்னு அக்னாலஜ்மென்ட் பேப்பர் கொடுப்பேன். சொன்ன மாதிரி ஸ்கூல் எல்லாம் கவர் பண்ணும் இல்லாம இப்ப நாங்கள் பிஆர்ஓ சிட்டிசன் உள்ள ஆட்களுக்கு என்ன மாதிரி மெடிக்கல் கவரேஜ்கள் ஸ்கூல்ல போற மாதிரி நிறைய அவையிலும் போகலாம். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவையில் ஒர்க் பண்றேன்னு சொன்னா அவைக்கு ஒர்க் பர்மிட் எடுக்கணும். ஒர்க் பர்மிட் ஓப்பன் ஒர்க் பர்மிட் ஆட்டோமேட்டிக்கா ஒரு 1 மந்த்ல கொடுப்பிடும். ரிவ்யூ அடிச்சாக்களுக்கு ஒரு ஓபன் பண்ணி 1 மந்த்ல கொடுப்பிடும். சரி 1 மந்த்ல கொடுப்பிடும். அந்த ஓப்பன் ஒர்க் பர்மிட் வந்ததுக்கு பிறகு அவையில் எங்கேயும் வேலை செய்யலாம். எங்கேயுமே வேலை செய்யலாம். இப்ப அந்த ஒர்க் பர்மிட்டுக்கும் பலமையா என்ற கேள்வி இந்த சிம் கார்டு என்று சொல்றோம், சோசியல் நம்பர் என்று ஒரு பொதுவான ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி போய்க்க அதைத்தான் கேட்பாங்க. அந்த ஒர்க் பர்மிட்டை காட்டினா சரியா இல்லாட்டி சிம் கார்டு? உங்களுக்கு ஒர்க் பர்மிட் வந்தோம்னா ரிவ்யூ அடிச்சாங்களுக்கு ஓப்பன் ஒர்க் பர்மிட்னு சொல்றது. அவையில் எங்கேயும் வேலை செய்யலாம். மற்றது எல்லாமே பேஸ்ல எடுக்கிற ஆட்களுக்கு எல்லாமே எடுத்து அவையில் அந்த கம்பெனிக்கு தான் வேலை செய்யலாம்னு சொல்றாங்க. ஸ்பெசிபிக் ஒர்க் பர்மிட்னு சொல்றது அந்த ஒர்க் பர்மிட் உள்ளதா நீங்க அந்த கம்பெனிக்கு மட்டும்தான் வேலை செய்யலாம். வேற ஒரு கம்பெனிக்கு வேலை செய்யலாம். எல்லாமே இந்த இது நீங்க ஓபன் ஒர்க் பர்மிட் ரிவ்யூ கிளைம்ல வர்ற ஆட்களுக்கு நீங்கள் கனடால எங்கேயும் வேலை செய்யலாம். நீங்க எங்கேயும் வேலை செய்யலாம். என்னென்ன வேலைக்குன்னா இப்ப அந்த பேப்பரை கொண்டே கொடுத்தா அவனுக்கு தெரிய வேணுமே. அந்த நம்பரை கிடையாது, சோஷியல் நம்பர் நீங்க உங்களுக்கு ஓபன் ஒர்க் பர்மிட் வந்துடுறோன்னா நீங்க சர்வீஸ் கனடால போய் இன்சூரன்ஸ் நம்பர் பதிய வேணும். ஓகே, என்னென்ன நேர்களே இங்க ஒரு சின் நம்பர் என்று சொல்லுவார்கள், சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர் என்று. அது எங்க வேலைக்கு போனாலும் இப்ப சாதா எம்ப்ளாயியாக வேலை செய்பவர்களுக்கு அந்த நம்பர் தேவை, பிசினஸ் செய்யறவர்களுக்கு அது தேவை. ஆனா வந்தவர்கள் ஒரு புக வாரவர்களுக்கு அந்த நம்பர் கட்டாயம் தேவை. அப்ப அந்த லெட்டரை கொண்டு எங்க சர்வீஸ் கனடாக போகும், ஓபன் அதை கொடுத்தா அவர்கள் அந்த சிம் நம்பர்னு கொடுப்பார்கள். 9ஆம் நம்பர் அந்த நம்பர்ல வருமா? முந்தி இப்ப இருக்கிறாங்க ஆரம்பத்தில் 9 வரும், பிறகு 5 எடுத்தது 5க்கு மாறும். இப்ப ஒரு ஒன்லி ஏதாவது நம்பர் உங்களுக்கு அந்த கார்டு தான் நீங்க எங்கேயும் வேலை செய்யலாம். ரிஃப்யூஜி அடிச்சா உங்களுக்கு ஒர்க் பர்மிட் நீங்க என்ன வரையில் நீங்க ஒர்க் பர்மிட் எடுக்கிறீங்க, நீங்க எல்லாமே பேஸ் பண்ணி எடுக்கிறீங்களோ இல்லாத நீங்க ரிஃப்யூஜி அடிச்சு உங்களை இந்த மாதிரி ஓப்பன் ஒர்க் பர்மிட் பெறுதோ இன்னொரு ஒர்க் பர்மிட் இருந்தாலும் நீங்கள் சோஷியல் சர்வீஸ் கனடால போய் நீங்கள் சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பருக்கு அப்ளிகேஷன் போட்டால் உடனே தெரியும், உடனே தந்துடுங்க நம்பர் பேப்பர்ல மெயிலுக்கு வெயிட் பண்ண தேவையில்லை. ஒன்றும் வெயிட் பண்ண உடனே கையில் தந்துடுங்க. அதுக்கு ஏதாவது பே பண்ணணுமா? ஃப்ரீயா தருவாங்க? அது ஃப்ரீ தான். அது ஃப்ரீ, அரசாங்கம் ஃப்ரீயா தான் கொடுக்குறது. அந்த நம்பரே ஒர்க் பர்மிட் உங்கள்ட்ட இருந்தால் நீங்கள் கனடால வேலை செய்யலாம். ஆனால் உடனே இப்போ நீங்கள் என்னன்னு சொன்னா ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போடலாம். நிறைய வெப்சைட்ல இருக்குது, ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போடலாம். நிறைய ஏஜென்சி இருக்கு. நேரடியாக நீங்கள் போய் ஒரு கம்பெனியில் போய் இப்போ உடனே வேலை எடுக்கலாம். ஏன்னா கனடியன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம கம்பெனியில் வேலை தர மாட்டாங்க. ஏஜென்சியில நீங்க நிறைய வேலைகள் செய்யலாம். அதுல போய் ஒரு 2 months 3 months ஏஜென்சியால வேலை செய்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொண்டு நீங்க டைரக்டா பெரிய நல்ல கம்பெனியில போய் வேலை செய்யலாம். ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் என்ன சொல்லுங்க. இப்ப வளமையா அப்படி இருக்கு இன்ஃபர்மேஷன் தாரீங்க. இப்ப உங்கள்கிட்ட வாரது யாராவது உங்கள் மூலமா வந்தா நீங்களும் ஏதாவது எடுத்து கொடுக்கக்கூடிய சான்ஸ்கள் இருக்குதா? உங்கள்கிட்ட வர கிளையன்ஸுக்கு நீங்கள் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா? நாங்கள் கூடுதலான ஆட்களுக்கு ஒர்க் பர்மிட் எடுத்த ஆட்களுக்கு நாங்கள் வேலை எடுத்து கொடுத்துருக்கிறோம். கார்கள் எடுத்து ஊபர் எடுக்கிற ஓடுறதுக்கான ஒழுங்குகள் செய்து கொடுத்துருக்கோம். பிராண்ட் நியூ கார் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். என்ன செய்யுங்க எனக்கு உண்மையே தெரியும், விளங்கப்படுத்துங்க. இப்ப என்னன்னா இப்ப
நீங்கள் விசிட் விசால வந்து விசிட் விசால உள்ள ஒரு ஆளுக்கு நாங்கள் சட்ட ரீதியா வேலை எடுத்து கொடுக்கலாம் எல்லாமே பேஸ் பண்ணி அவர் ஒர்க் பெர்மிட் எடுத்திருந்தா நாங்களே வேலைக்கு வேலை எடுத்து கொடுப்போம். உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் வந்த அப்புறம் மற்றது அங்கிருந்து இங்கே வந்துட்டோம். வந்த அப்புறம் நாங்கள் தொடர்ச்சியாக கதைச்ச மாதிரி தான் வந்து ரிஃப்யூஜி அடித்து அந்த பேப்பர் ஒர்க் எல்லாம் நான் ரெடி, நான் வேலை செய்யலாம், அதை நாங்கள் சட்டப்பூர்வமாக வேலை செய்யலாம்ட்டா நீங்கள் வேலை எடுத்து கொடுக்குறீங்க. ஓகே, முதல்ல அதை சொன்ன நீங்கள் இந்த ஊபர் எடுத்துன்றது, கார் எடுத்து கொடுக்குறது, வெக்டிகள் இதுகள்லேன்ட்டு. இப்போ இன்னொன்றுக்கு போகும் இந்த ட்ரக் லைசன்ஸ் சொல்லி ஒன்று இருக்குது. இந்த ட்ரக் லைசன்ஸ் வந்து முற்றிலும் மாறுபட்டது. இப்போ ஒரு கார் ஓடுற லைசன்ஸ் எடுக்க வேணும், அதுக்கு பிறகுதான் இந்த ட்ரக் லைசன்ஸ் எடுக்க வேணும், ஏசெட்ன்னு சொல்றது. அதுண்ட விளக்கம் மட்டும்தாருங்க. என்னன்னு சொன்னா இப்போ நிறைய பேர் கேள்வி கேட்கணும். இங்கே வந்தாக்கள் ஜி லைசன்ஸ் எடுத்தா பிறகு எனக்கு கூட கலந்தாங்க வெயிட் பண்ணினா ஏசெட் லைசன்ஸ் எடுத்து நாங்கள் ரக் கூடலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அதெல்லாம் ஹாய் பண்ணுவோம், லைசன்ஸ் எடுத்தா கொஞ்சம் கூட உழைக்கலாம் அப்படின்லாம் கேட்கிறபடி இந்த கேள்வி எல்லாரும் கூடலாம் கேட்கிறீங்க. நல்ல கேள்வி, அதை நீங்கள் கேட்டிருக்கீங்க. என்ன சொன்னால் இப்போ ஜி லைசன்ஸ் நீங்கள் எடுத்தா அப்புறம் அதை நான் முதலே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் அங்கே இருந்து அப்ஸ்ட்ராக்ட் எடுத்து வந்தால் ஒரு 1 year 2 years உங்களுக்கு சில எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வரது டேரக்ட் நீங்கள் ஜிக்கு போகலாம். அப்போ ஜி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் பிறகு ஜிக்கு எடுத்த அப்படி நீங்கள் ஒன்றும் வெயிட் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஜி எடுத்தா நீங்கள் உடனேயே நீங்கள் ரக் பழகிறதுக்கு நீங்கள் தொடங்கலாம். அதுக்கு ஜி எடுத்ததுக்கு பிறகு A1 டெஸ்ட்ன்ற ஒரு டெஸ்ட் அது நீங்கள் கார் ஓடுறதுக்கு என்ன மாதிரி அந்த ரிட்டன் டெஸ்ட் செய்வீங்களோ அதே மாதிரி இந்த சைன்களோட சேர்த்து கொஞ்சம் கொஸ்டின் பெறும், கொஞ்சம் கூடுதலான கேள்விகள் பெறும். அது வந்து A1 டெஸ்ட்னு சொல்றோம். அந்த A1 டெஸ்ட் நீங்க வந்து படிக்கணும். படிச்சு அந்த ரிட்டன் டெஸ்ட் அதை நீங்க எழுதுற டெஸ்ட் உண்டு. அந்த ரிட்டன் டெஸ்ட் எழுதி அந்த அதுக்குரிய ஒரு சர்டிஃபிகேட் மேல ஒன்று பேரும் அந்த வந்த அப்புறம் தான் நீங்க ரக்ல இருக்கலாம். நீங்க ரக்க உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்டரோட நீங்க பழகுறன்னு சொன்னா அந்த A1 பாஸ் பண்ணி இருக்கணும். அது நீங்க அதுக்கு ஒரு வெயிட்டிங் ஒன்றும் இல்லை. G1 எடுத்தாலும் நீங்க வார நெக்ஸ்ட் வீக்கே போய் நீங்க எழுதலாம். உடனே எழுதலாம், வந்து A1 டெஸ்ட் எழுதலாம். ஜி எடுக்கணும் இல்ல, ஜி எடுத்த அப்புறம் தான் போகணும். ஜி எடுத்த பிறகு அதாவது வந்து அந்த ஜி லைசன்ஸ் என்றால் இந்த ஹைவே ஃபுல்லி லைசன்ஸ் கார் ஓட்டுவதற்கு ஹைவே இது. அதுக்கு பிறகுதான் இந்த ட்ரக்குக்கு போகலாம். அதான் இந்த ஈஸியான வழி வந்து நீங்க அங்க 2 எக்ஸ்பீரியன்ஸ் ஆப்சாட்டோட வந்தீங்களா டிரைவிங் இதோட டிரெக்டாவே நீங்க ஒரு 3-4 மாதத்துக்குள்ள ஜிக்கு போகலாம். ஜிக்கு போன பிறகு இந்த இவர் சொன்ன A1 எடுக்க வேணும், எடுத்து ட்ரக் பழக போறோம். அது நீங்க எங்கேயாவது ஒரு டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர் ஸ்கூலுக்கு போனா எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தெரியணும், ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு A1 டெஸ்ட் எழுதுறதுக்கு. அப்படிங்க A1 டெஸ்ட் எழுதி போட்டு உடனே நீங்கள் பழக தொடங்கலாம். A1 டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நீங்கள் இன்றைக்கு நீங்க ரக்ல ஏறலாம். அது அதுக்கு பிறகு கணக்கு இருக்கு, சர்ப்ரண்ட் சொல்லி பிரேக் எடுத்துருக்கு, அது எல்லாமே அவையில் அந்த ஸ்கூல்லயே உங்களுக்கு அதை டீச் பண்ணுவாங்க. அது சம்பந்தமாக 1 monthக்குள்ள நீங்க லைசன்ஸ் எடுக்கலாம். நீங்க ஃபுல் ஃபோக்கஸ் இருந்தீங்கன்னா நீங்க ஒரு 1 monthக்குள்ள எடுக்கலாம். எவ்வளவு உழைக்கலாம் ஒரு ட்ரக் டிரைவர்ஸ் இங்க ஓடினா? ஒரு கிட்டத்தட்ட முந்தி ஒரு 8,000 இருந்து 10,000 கனடியன் டாலர்ஸ் ஒரு மாதம் உழைக்கலாம். இப்ப கொஞ்சம் குறைவு தான். இப்ப கொஞ்சம் குறைவு. இப்படி ஒரு 7-8,000 நீங்க உழைக்கலாம். ட்ரக் லைசன்ஸ் எடுத்தா ஒரு 4,000-3,000 வந்தாலே காணுமே பெரிய காசு. ஐடியா என்னன்னா அங்க இருக்கிறார்கள் இங்க வந்தவங்களுக்கு டிரைவிங் தான் கொஞ்சம் விருப்பம் வேண்டாம் செய்து கொடுப்பீங்களோ? எங்க போகணும், எந்தெந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும், என்னென்ன எடுக்கணும், யாராவது லிங்க் பண்ணணும் சொல்லி அப்படி தனியா முதலோட தேவையில்லை. உங்களுக்கு வந்து லைசன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேமா இருக்கும். ஆனா ஸ்டார்ட்ல வந்து நீங்க அந்த டீமா போகலாம். 2 பேர் சேர்ந்து ஓடுறது. நீங்க கனடால வந்து புதுசா இருக்கீங்க, நீங்க யூஎஸ்க்கு போயிடலாம். உங்களுக்கு விசா அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு பிஆர் வந்த அப்புறம் நீங்க விசா எடுத்து யூஎஸ்க்கு போகலாம். கனடாக்குள்ளேயே நீங்க இங்க இருந்து பிசிக்கு போகலாம். பிரிட்டிஷ் கொலம்பியா போக உங்களுக்கு 2-3 நாள் இப்போ லாங் ஹைவேல ஓடைக்கு உங்களுக்கு அந்த பேக்கப் படிக்கிற அந்த பிரச்சனை எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்த அப்புறம் நீங்க சிட்டிக்கு வேலை செய்யலாம். அது மட்டும் நீங்கள் டீமா வெளியில போய் வேலை செய்யலாம். கூடுதல் நாட்கள் வந்து ரக் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி உங்களுக்கு ஃபுல் ஜி லைசன்ஸ் எடுத்த அப்புறம் நீங்க வந்தீங்கன்னா அதுக்குரிய ஒழுங்கு நாங்கள் செய்திருவோம். நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் கூடுதலான காசு உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பழமையான ஒரு ஃபேக்டரியை வேலையை விட ஒரு டபுளா உழைக்கலாம்.